ஸோ நீங்கள் வந்து ஒரு யூஸ்டு வெஹிக்கிள் வாங்குறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. ஸோ நான் சொல்ல போகிற இந்த செக்லிஸ்ட்டு கண்டிப்பாக மறக்காமல் செக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் வண்டியோட ஆர்சி புக். ஸோ ஆர்சி புக்கில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் லாப்ஸ் ஆயிருக்கா, இல்லை எஃப்சி பண்ணக்கூடிய, அதாவது ஃபிட்னஸ் செக் டைமிங் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துருங்க. அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா எத்தனை ஓனர்ஸ் இருக்காங்க, அண்ட் இன்ஜின் நம்பரும் சாசிஸ் நம்பரும் வண்டி கூட மேட்சிங் ஆதான்னு செக் பண்ணிடுங்க. இது ஒரு சைடு. செகண்ட் பார்த்திங்கன்னா வண்டி ஒரு 360 லுக் பாருங்கள். வண்டியில் எங்கேயாவது ஃபோர்க் ஆயில் சீல் லீக் இருக்கா, இன்ஜின் ஆயில் லீக் இருக்குதா, செயின் ஸ்ப்ராக்கெட் உங்களுக்கு வீக்காக இருக்கா இல்லையா, அப்புறம் எதாவது டென்ட்ஸ் இருக்குதா, ஃபேரிங் எதாவது உடஞ்சிருக்கா, அந்த மாதிரின்னு சொல்லி ஒரு விஷுவல் லுக் கொடுத்துருங்க. தேர்ட் பார்த்திங்கன்னா வண்டி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது எக்ஸாஸ்ட்லேருந்து ஸ்மோக் வருதான்னு பாருங்கள். அது ஒயிட் ஸ்மோக்கா, பிளாக் ஸ்மோக்கா, க்ரே ஸ்மோக்கான்னு சொல்லி பார்த்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஜினோட நாய்ஸ். ஸோ இன்ஜினில் பார்த்திங்கன்னா டாப்பட் நாய்ஸ் வரும், தென் சில கலக்கலன்னு ஒரு அன்வான்ட் டென்ஷனர் சவுண்ட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வரும். அடுத்தது வண்டியை ஒரு ஸ்பின் எடுக்கும்போது பிரேக்ஸ் கரெக்டாக இருக்குதா, கிளச்சு நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லி நோட் பண்ணுங்கள். ஸோ அது ஒன்று. இன்னொன்று அலைன்மெண்ட். ஸோ அலைன்மெண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு அலைவில் 2 பெண்ட் இருக்குதா இல்லையா, இல்லை ஃபோர்க் அலைன்மெண்ட் இருக்கா, இல்லை ஹேண்டில் பார் பெண்ட் இருக்குதா, ஏன் ரேர் கேஸஸில் சாசிஸ் கூட பெண்ட் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரஸ்டட் டெக்னீஷியன்ஸ் இல்லை ஒரு ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் வேணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எனக்கு ட்ரஸ்டடான ஒரு கராஜுன்னு பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராக் தான். ஸோ அந்த இடத்துல எக்ஸ்ட்ராக் கிட்ட கொண்டு வந்து நான் என்னோடய வண்டியை கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் நான் இந்த வண்டி வாங்கினேன். ஸோ நம்ம இயர் 6 யூஸ்டு வெஹிக்கிள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா எரர் கோட். ஸோ சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணும்போது ஓபிடி டூல் மூலமாக என்னெல்லாம் எரர் இருக்குது, ஸோ இதுக்கு என்னெல்லாம் இஷ்யூ இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வண்டி வாங்கணுமா வேணாமா, இல்லை என்ன ப்ரைஸிங் வந்து உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்கெயின் பண்ணி இந்த வண்டி வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த இஷ்யூலாம் உங்களுக்கு முதலே தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டலாம், இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் இருக்குது இந்த வண்டி வாங்கினா, ஸோ இது எனக்கு அஃபோர்டபுளாக இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல நான் அப்படி செக் பண்ணி எடுத்துல தான் இந்த வண்டி எடுத்து பிறகு என்னெல்லாம் இஷ்யூஸ் இருந்தோ நம்ம எக்ஸ்ட்ராக்கில் விட்டு நான் சர்வீஸ் பண்ணி வண்டியை நீட்டாக என்னோடய டெய்லி ரன்னுக்கும் என்னோடய ஹைவே ரைட்ஸுக்கும் ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேட்டிவாக ஃபாலோ GRxIndia. See you in another video. Tata, bye bye.